Hi friends, welcome to Abbu's kitchen. இன்னைக்கு Abbu's kitchenல காஜு கட்லி ஸ்வீட் ரெசிபி ரொம்பவே சுலபமான முறையில் எப்படி பண்ணலாம்ன்றது பார்க்கலாம். முதல்ல தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். 1 கப் அளவு முந்திரி, 1/4 ஸ்பூன் அளவு ஏலக்காய் பவுடர், 1/2 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் அளவு நெய் எடுத்திருக்கேன். முதல்ல முந்திரியை நல்லா ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ முந்திரி பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் 1/2 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதுக்கு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். இப்போ சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் 1/4 ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பவுடரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முந்திரி சேர்த்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி இல்லைனா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். நம்மளுடைய காஜு கத்லிக்கு தேவையான பதம் வந்துடும். இப்போ நம்ம பேன்லலாம் ஒட்டாத மாதிரி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது மாதிரி பேனில் ஒட்டாமல் வரணும். அப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போது ஒரு பிளேட்டில் நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா ஒரு நைஃப்பில் இல்லை கட்டர் இருந்தால் கட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப்ஸ் போட்டுக்கலாம். வெறும் 15 நிமிஷத்தில் டேஸ்டான சாஃப்டான காஜு கத்லி ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இது மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு 1 வாரம் வரைக்கும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி சுலபமான முறையில் காஜு கட்லி ஸ்வீட் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்புஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.